Hello and how are you? I hope you are all well. Once again, welcome to my channel, Star Tuition Center. I am Dr. S. Karigolan, lecturer in zoology, and now I am working in Edapadi Government Arts College, Salem. And one more good news. Recently, it means the previous day, 23rd, I have published my own book named as Allied Zoology. The main author is me, and only one author, Dr. S. Karigolan, Sampath. Sampath is my father, and this is my first book publication. So it is available in Kindle Direct Publishing, Amazon.com. So please give me support to do the further my books and papers and my videos. Thank you. And let us come to today's video. I already told you hereafter bilingual mode of videos will be available in my channel. So please subscribe, comment, like and share. Thank you. At present பார்த்தீங்கன்னா நான் எடப்பாடி கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜில் ஜுவாலஜியில் கெஸ்ட் லெக்சராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். இது பார்த்திங்கன்னா சேலம் பக்கத்தில் இருக்கக்கூடியது எடப்பாடி. நம்ம ஐயா தமிழ்நாடு முதல்வராக இருந்தார்ல, எடப்பாடி பழனிசாமி ஐயா, அவங்களுடைய சொந்த ஊர். அந்த ஊரில் இருக்கக்கூடிய காலேஜில் தான் இப்போது கெஸ்ட் லெக்சராக ஜாயின் பண்ணியிருக்கேன். ரியலி ஐ எம் ஹாப்பி. என்னுடைய பல வருஷ கனவு இது, இந்த போஸ்டிங்கில் உட்காரணும். டெம்பரவரி போஸ்ட்டு தான், பட் எனக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இந்த போஸ்ட் அது கிடச்சிது அப்படின்னு. பர்மனெண்ட் போஸ்ட்டுக்கு நான் ஆசைப்படுற நேரமும் இது இல்லை, ஏன்னா டிஆர்பி வேறு ஸ்டாப் பண்ணிட்டாங்க. எனிவேஸ், ஸோ இன்றைக்கி நம்ம 2 days வீடியோ பார்க்கலாம். இந்த வீடியோவில் பார்த்திங்கன்னா நம்ம பயாலஜி ஸ்டூடெண்ட்ஸ் 10th +1 +2 அதேமாதிரி காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே யூஸ்ஃபுல் ஆகிற மாதிரி வீடியோஸ் இன்றைக்கி நான் அப்டேட் பண்ண போகிறேன். இது என்னென்னு கேட்டிங்கன்னா பைனாமியல் நோமன்க்ளேச்சர். பைனாமியல் நோமன்க்ளேச்சர் அப்படின்னு கேட்டிங்கன்னா இரு பெயரிடும் முறை அப்படின்னு சொல்லுவாங்க. 2 நேமிங் அப்படின்னு சொல்கிறது. ஸோ ஒன்று வந்து ஜீனஸ், இன்னொன்று வந்து ஸ்பீசிஸ். அந்த மாதிரி ஒரு 10 அனிமல்ஸோட சயின்டிஃபிக் நேம்ஸ் இன்றைக்கி நம்ம வீடியோஸில் பார்க்க போகிறோம். லெட் அஸ் கம் டு வீடியோ. ஸோ இன்றைக்கி டோட்டலாக 10 ஆர்கனிசம் பார்க்க போகிறோம், அனிமல்ஸில் அவங்களுடைய சயின்டிஃபிக் நேம்ஸ். ஃபர்ஸ்ட் ஒன்று பார்த்திங்கன்னா டைகர், பேந்தெரா டைகரஸ். செகண்ட் பார்த்திங்கன்னா லயன், பேந்தெரா லியோ. தேர்ட் ஒன்று பார்த்திங்கன்னா எர்த்வாம், பெரட்டிமா போஸ்துமா. நாங்கள் படிக்கும்போது இதுக்கு வேற ஒரு பேர் வச்சுருந்தாங்க, மெகாஸ்கோலக்ஸ் மாருதி அப்படின்னு. இப்போ ரீசெண்டாக லாம்பிட்டோ மாருதி அப்படின்னு வச்சுருக்காங்க. நெக்ஸ்ட்டு ப்ரான், பீனேயஸ் இண்டிகஸ். ஃப்ராக், ரானா ஹெக்ஸா டாக்டைலா அப்படின்னு நாங்கள் படித்தோம். இப்போது ரானா டைக்ரினா அப்படின்னு வச்சுருக்கோங்க. ஒன்றும் இல்லை, இப்போது பிஃபோராக எர்த்வாம் சொன்னதுக்கும் ஃப்ராகுக்கும் ஜீனஸ் ஸ்பீசஸ் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது இந்த உலகத்தில். ஸோ அதில் நாங்கள் படித்தது நீங்கள் படித்ததுலாம் இல்லை, நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. அதில் ஒன் ஆஃப் த வெரைட்டி அப்படி கூட சொல்லிக்கலாம், சரிங்களா? நெக்ஸ்ட்டு ஃபிஷ், கட்லா. நம்ம டெய்லியும் சாப்பிட்ற வெரைட்டியில் இது ஒன்று. பிகாஸ் தே ஆர் எடிபிள் ஃபிஷ்ஷஸ், சாப்பிடக்கூடிய ஈட்டபிள் ஃபிஷ்ஷஸ்ன்னு அர்த்தம். நெக்ஸ்ட்டு ஸ்னேக்கு, நாஜா. இது பேர் என்ன கேட்டிங்கன்னா கிங் கோப்ரா, அதோட சயின்டிஃபிக் நேம் இது. நெக்ஸ்ட்டு நம்ம வீட்டில் எப்போவுமே வாழக்கூடிய ரேட்டஸ். நெக்ஸ்ட்டு மங்கி. முக்கியமான இந்த RH பாசிட்டிவ் நெகட்டிவ் அப்படிங்கிற கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு மங்கியோட பேர் தான் இங்கே கொடுத்துருக்கேன், மகாக்கா ரேசஸ். நெக்ஸ்ட் ஒன்று பார்த்திங்கன்னா நம்ம தான் ஹியூமன் பீயிங், நமக்கு ஹோமோ சேப்பியன்ஸ். ஸோ இதே போல் நிறைய வீடியோஸ் நான் அப்கமிங்கில் வந்துக்கிட்டே இருக்கும். ரீசெண்டாக இடையில ஒரு 6 month வராமல் இருக்கிறதுக்கு டோட்டலி சாரி, நிறையா காரணத்தினால வர முடியாமல் போச்சு. இனிமேல் என்னோடய வீடியோஸ் அப்டேட்டிங் ஆகிட்டே இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் மீ. தேங்க்யூ.